ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு நல்லது என்னடா இது வந்தது வாழ்மாயினம் எனக்கு இது என்ன கார் முழுக்களை சினோ கொண்டு கொட்டி போட்டு நம்ம சினோ வளைக்கிறவங்களெல்லாம் கொட்டி போட்டாங்க காருக்குள்ள. பாருங்க கார் எப்படி இருக்குதுன்னு வெட்டி எடுக்கணும். அத்தோடு எல்லா இடம் கொட்டி வச்சுக்குது ஃபுல்லாகி அப்படியே மூவ் பண்ணி கொண்டு எங்கள்ட காருக்குள்ளே குவிச்சு போட்டேன். சினோக்காரன் சினோ வளைக்கிறவன் கொஞ்சம் அது யோசிக்கிறீங்களே, இந்த காரை நாங்கள் என்னென்று எடுக்கிறது வியலுக்கு இப்படியெல்லாம் குவிச்சு போட்டு போனால் என்னென்று வியல் வெளியில் போய் நம்ம எப்படி ஒர்க்குக்கெல்லாம் போயினோம்னு கொஞ்சமாகவே சினோ வளைக்கிறவன் யோசிக்கிறதே இல்லை. ஆனால் இதில் பார்க்கிங்குக்கு நாங்கள் காசு கட்டுறோம். என்னடா டவுனுடைய பார்க்கிங்குக்கு காசு கட்டுறோம். ஆனால் அப்படி இருந்தும் சினோ எல்லாத்தையும் கொண்டு கொட்டி போட்டு போய்க்கிறார். இப்போ நான் என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால் 2 சவால் எடுத்துக்கொண்டு நான் உண்டு என்னுடைய மகன் உண்டு என்ன செய்கிறோம்னு சொன்னால் எல்லாம் க்ளீன் பண்ணுறோம். ஆனால் மகன் சொல்கிறான் என்ன சொன்னால் இன்றைக்கு எடுக்க வேண்டாம், இன்றைக்கு மழை பெய்யட்டும், எனக்கு நைட்டுக்கு மழை பெய்த உடனே அதெல்லாம் கரைஞ்சிடும், நாங்கள் நாளைக்கு எடுப்போம்னு சொல்கிறேன். ஆனால் நான் சொல்கிறேன் நோ இன்றைக்கு நாங்கள் கார வழியில் எடுப்போமே நினச்சிட்டோன்னால் நாங்கள் கடைக்கு போகணும், அதன் கேரன் தான் நாங்கள் எடுப்போம் காரைன்னு சொல்லி 2 பேரும் இப்போ 1 ஹவராக விட்டுறோம். அது என்னென்றால் இப்போ நான் கண்ணாடியில் இருக்கிற எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்க. கண்ணாடி ஃபுல்லாகவே சினோ கொட்டிக்கிறது. ஆனால் இந்த வெதர் நல்ல வெதர் மைனஸில் இருக்கிற அந்த ப்ளஸில் இருக்கிறோடைய அந்த சினோ பெரிய ஹார்ட் ஆகையில் அது இறுகையில் சினோ இறுகையில் நோமலாக இருக்குது சினோ. இப்போ என்ன செய்கிறோம்னா இங்கே பாருங்கள், பின் பக்கத்தை பாருங்கள், பின் காரன் ஃபுல்லாக சினோ. முன்னுக்கு இங்கே காருக்கு எல்லா பக்கம் சினோ. இங்கே பாருங்கள் 4 பக்கம் சினோ. இது எந்த பக்கத்தால் எடுக்கிறது கொண்டாந்து குவிக்கணும். இந்த ரோட்டில் சினோ குவிக்கிறவை என்ன செய்யணும்டா, சினோ வளைக்கிறவை என்ன செய்யணும்டா, எங்களோட காரை கொண்டாந்து சினோவை குவிக்கணும். அப்போ என்ன இந்த காரை வழியில் எடுக்கிறது? அவசரம் சொன்னால் எடுக்கவே இயலாது, அவசரமாக அங்கேயும் போகணுமெண்டா எடுக்கவே இயலாது. அப்படியே 2 பக்கம் பயங்கரமாக இருக்குது சினோ. அதோடு இந்த வெஸ்ட் ஐலண்ட் எல்லாம் பயங்கரமாக எல்லாம் கொட்டி நீ நியூஸில் பார்த்தேன், எல்லா இடமும் மரங்கள் எல்லாம் உடைஞ்சு அப்படி பயங்கரமாக இருக்குன்றது. அவ்வளோத்துல சினோ 25 சென்டிமீட்டரில் சினோ கொட்டி கிடக்குது. இன்னும் அடுத்து இன்னொரு சினோ இருக்கிற சொல்லி கதைக்கிறார்கள். அது வாரக்கிழமை அடுத்த கிழமை என்று சொல்லுறார்கள், எனக்கு தெரியல. ஆனால் பாருங்கள், இப்படியே கொட்டுன்னு கொட்டினால் என்ன வழி, என்ன ஒவ்வொரு நாளும் இப்படியே கிண்டி எடுக்க வேண்டியதான். ஏன்னா எல்லா பக்கம் இங்கே மொன்றியெல்லாம் பயங்கர சினோ, தோண்ட பக்கமெல்லாம் குறைவு சினோ. இங்கே மொன்றியல் பயங்கரமா சினோவாக கிடக்குது. பாருங்க, நாங்கள் என்ன செய்கிறோம்னா எல்லா பக்கத்தாலையும் கொத்தி தான் எடுக்கிறோம். கொத்தி போட்டு இதுக்கெல்லாம் நல்லா ஊரில் கொத்த தெரிஞ்ச ஆக்களாக இருக்கணும். என்னென்னா நல்லா பயிர் செய்தவே விவசாயம் செய்தவே இருந்தால் தான் இது சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ மான் வெளியில் எடுக்க போகிறேன். ஆனால் ஃபுல்லாக சில்லு ஃபுல்லாக கிடக்குது. பாருங்க, 25 சென்டிமீட்டரில் இப்படி இருக்கும். காரை மூடி நிற்குது. அது போதாக்குறைக்கு சினோ வலிக்கிறவனும் காரில் கொண்டு எல்லாம் கொட்டி வச்சுக்கிறான் பாருங்க. இப்போ வெளியில் எடுப்போம். அவன் என்ன செய்கிறான்டா, அவர் உள்ளிட்டு என்ன செய்ய போகிறான்னா எடுக்க போகிறார். பாப்பம் எடுக்கிறார் உண்டு. ஏன்னு சொன்னால் அது ஃபுல்லாக கிடக்குது, இன்னும் கொஞ்சம் வெட்டணும். அப்போ எடுக்க இல்லாது. ஆனால் மூவ் பண்ணலாம், முன்னுக்கு மூவ் பண்ணி போட்டு பார்க்கலாம் எடுக்கலாம் உண்டு. எடுக்கவே இயலாது, நோவே. ஓகே, அதெல்லாம் முன்னுக்கெல்லாம் திட்டப்புறாரு, அதெல்லாம் வெட்டி எடுக்கலாம் கிடக்கு. அவ்வளோ கஷ்டமாக கிடக்கு. நான் ஒரு மாதிரி எடுத்து போடுவேன். ஸ்மார்ட் இந்த கார் இருந்தால் ஓகே. கார்கள் இருந்தால் அவருக்கு அது கார் ஒரு கை பண்ணான், எப்படியாவது ஒரு வழியாக எடுத்து போடுவான். பாருங்க, இப்போ விட்ட போகிறான் பாருங்க. சில்லுக்கு சுற்றுதான், அது வழியில் விராதான் சுற்றி கொண்டே இருக்குது. இதுதான் கனடா வாழ்க்கை. கனடாவில் சொல்கிறவே இல்லை. கனடா போனால் நல்லா வாழ்க்கை வாழலாம், இதெல்லாம் அனுபவிக்கணும்.
அனுபவிச்சா தான் கனடாவில் நல்ல வாழ்க்கை வாழலாம். சின்னோவை அனுபவிக்கணும், ஒவ்வொரு நாளும் மார்னிங் ஒளிமினோம் வேலைக்கு போகணும், எல்லாம் அப்படி இருந்தால் தான் நல்ல என்ஜாயாக லைஃப்பை கொண்டு போகலாம். வேலை இல்லை, வீடு வெட்டி இல்லைன்னு வீட்டுக்கு இருந்தோம்னா கடைசி மாதிரி லைஃப்பை கொண்டு போயிடாது. ஆனால் வேலை இருந்தால் தான் கனடாவில் வந்து வாழ்க்கை நன்றாக அமையும். வேலை இருக்கணும், எல்லாமே இருக்கணும். வேலை தான் முக்கியம். இங்கே காலமாக வேலையை போயிட்டு பின்னரம் வரதான் முதல் வேலை, அதுதான் ஃபர்ஸ்ட். இல்லைன்னு சொன்னால் காசு தான் முக்கியம். கனடாவில் காசு தான் முக்கியம். பாருங்க இப்படி இருக்கிறாரு. இப்போ வந்து எடுத்துட்டு போட்டு விட்டு அடிக்க போகிறாரு. வாங்க வெளியில் இருக்கிற பொருளார் இந்த பக்கம் எல்லாம் சின்னம். அது ஒரு ட்ரக்காரர் முன்னுக்கு கொண்டு விட்டுக்கிறார். பாருங்க, அவருக்கு தெரியுது நாங்கள் வந்து கார் வழியில் எடுக்க போகிறோம். வந்து ஒரு சின்ன ரோட்டு 2 வேல இந்த ட்ரக்கை கொண்டு விட்டுட்டு போய்க்கிறார். பார்த்தீங்களா? ஓகே, வெளியில் இருக்கிற போது திட்டு பஸ் எடுத்து போட்டு ஒரு அடி பேர் வந்துடும் வழியில். வந்துட்டு அதுக்கு ஒன்றும் சொல்லக்கூடாது. சொன்னீங்களோ எடுக்க மாட்டேன், காரை விட்டுட்டு போயிடுவேன். அதுவும் பார்க்க பேச இருந்துடும். சில சுத்துது. ஓகே, எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்களா? எடுத்து கொண்டு வரதான் தான் அவருக்கு அந்த கார்கள் எடுக்கிற விதான் தெரியும். அப்படி என்று பார்த்தீங்களா? எடுத்து தருவதையும் ஒரு ட்ரக் கொண்டு வந்து அடித்து போட்டு நிற்கிறாரு. அதுக்குள்ள பார்த்தீங்களா? அந்த சினோவை பார்த்தீங்களா? அப்படி இருக்குன்னு சுத்த விட சினம் எடுக்கலாம். இது ஆளை ஒத்துமாது வடிவாக எடுக்கலாம். இதை கொண்டு வச்சுட்டு இல்லை கொண்டு போவோமோ வேந்து வருவோமே. ஓகே, பார்த்தீங்களா? எடுத்து போட்டோம், ஒரு மாதிரி கார் எடுத்து போட்டோம். இப்படி தான் கனடா லைஃப். நீங்கள் உங்களுக்கும் இப்படி இருக்கிறதுன்னு சொன்னால் சொல்லுங்கள், நாங்கள் வந்து எடுத்து விடுறோம். விண்ணாதி விண்ணர்கள் வாரம் வந்து எடுத்து விடுவோமே. நன்றி, வணக்கம்.